ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹவ் நைஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னோடய நைட் சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து நம்ம நைட் சாப்பாடு வந்து சாப்பிட்ருக்கோம். இது வந்து இன்னொரு முறை நான் நைட் சாப்பாடு சாப்பிட போகிறேன். என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? அது மட்டும் நம்ம இந்த ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்லாம், அது மேல் ஒரு ஆள் அதிகமாகவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான் இன்றைக்கி. இது வந்து இது என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா, முட்டை ஒரு வந்து நான் காலைல ரெடி பண்ணியிருந்தேன். அதில் வந்து தொக்கு இருந்துச்சு. அந்த தொக்குலேயும் சாதம் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து வந்திருக்கேன், சரிங்களா? இது பாருங்க, என்னுடைய நைட் சாப்பாடு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குது எனக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இருக்கீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துருவோமா? நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. இதுக்கு மேலே சாப்பிட முடியல ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வர எடுத்துகிட்டு வரலையா, ஸ்பைஸியாக இருக்குது.